நான் உங்கள் PSB எலக்ட்ரிக்கல் சதீஷ் பேசுகிறேன். நான் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பர்மனன்ட் கெப்பாசிட்டர் மோட்டர் அப்படின்னு பார்க்க போகிறோம். பர்மனன்ட் கெப்பாசிட்டர் மோட்டர் என்ன அப்படின்னா சீலிங் ஃபேன் மோட்டர் தான் நம்ம வந்து பர்மனன்ட் கெப்பாசிட்டர் மோட்டர்னு சொல்லுவோம். அதோட சர்க்யூட் டயக்ராம் நான் உங்களுக்கு போர்டில் வரைஞ்சி போட்டிருக்கேன். அதை கொஞ்சம் பார்க்கலாமா? பர்மனன்ட் கெப்பாசிட்டர் மோட்டார் ஓகேங்களா. ஒரு சர்க்யூட் டயக்ராம் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வைண்டிங் இருக்குது. ஒன்று வந்து ஸ்டார்டிங் வைண்டிங், இன்னொன்று வந்து ரன்னிங் வைண்டிங். இது மோட்டருடைய பேசிக் சிம்பிள். இது எது குறிக்குது அப்படின்னா மோட்டருடைய டைரக்ஷன் ஓகேங்களா. கிளாக் வைஸ் டைரக்ஷன், ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன் அப்படின்னு ரெண்டு டைரக்ஷன் இருக்கு. இது வந்து மோட்டருடைய டைரக்ஷன் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிஷனல் ஒரு கெப்பாசிட்டர் இருக்கு. கெப்பாசிட்டர் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2.5 மைக்ரோஃபாரட் 220 வோல்ட் ஓகேங்களா. சரி, இப்போ நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா இந்த வைண்டிங்ல எத்தனை டெர்மினல்ஸ் இருக்குன்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் வைண்டிங் U1 U2 ரெண்டு டெர்மினல், ரன்னிங் வைண்டிங் Z1 Z2 ரெண்டு டெர்மினல், மொத்தம் வந்து 4 டெர்மினல் இருக்கு. ஆனா நம்ம இந்த மோட்டர் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன் 3 டெர்மினல் தான் இருக்கும். எப்படி இந்த 4 டெர்மினல் வந்து 3 டெர்மினல் ஆகுது பாருங்க. நான் மொத்தம் இங்கே பாருங்க 1 U1 1 U2 2 Z1 3 Z2 4 டெர்மினல் இருக்கு. ஆனால் நம்ம ஃபேனில் பாருங்க 1 2 3 டெர்மினல் தான் இருக்கு. இந்த 4 டெர்மினல் எப்படி 3 டெர்மினலாக இருக்கு அப்படின்னு நான் சொல்ல போறேன். சரி, எப்படி சொல்றேன். முதல்ல டெர்மினல் எழுதுறேன் ஓகேங்களா. என்னென்ன டெர்மினல் இருக்கு? U1 இருக்கு, அதுக்கப்புறம் U2 இருக்கு, Z1 இருக்கு, அதுக்கப்புறம் Z2 இருக்கு ஓகேங்களா. இது வந்து டெர்மினல். இந்த டெர்மினல்ஸ் நான் என்ன பண்றேன் அப்படின்னா U1 எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் Z1 எடுத்துக்கிறேன், ரெண்டுத்தையும் ஷார்ட் பண்ணி கேஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இது ரெண்டும் சேர்த்து ஒரு டெர்மினல் ஆயிடுச்சு ஓகேங்களா. அதுக்கப்புறம் U2 பேலன்ஸ் இருக்குங்களா. U1 ஏற்கனவே நம்ம ஷார்ட் பண்ணியாச்சு, மீதி பேலன்ஸ் வந்து U2 இருக்கு. U2 எடுத்துக்கிறேன், இது வந்து ரெண்டாவது டெர்மினல் ஓகேங்களா. அதுக்கப்புறம் Z1 நம்ம யூஸ் பண்ணிட்டோம், Z2 இருக்கு, Z2 எடுத்துக்கிறேன், இது வந்து மூணாவது டெர்மினல் ஓகேங்களா. அப்போ மொத்தம் 3 டெர்மினல் இருக்கு. இந்த 4 டெர்மினல் எப்படி 3 டெர்மினலா இருக்கு அப்படின்னா ஸ்டார்டிங் வைண்டிங்ல இருந்து ஒரு வயரு, ரன்னிங் வைண்டிங்ல இருந்து ஒரு வயர், இது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்து ஷார்ட் பண்ணி ஃபேஸ் கொடுத்துருக்கோம். இதை எப்படி நம்ம ப்ராக்டிகலா செக் பண்ணதை சொல்றேன் ஓகேங்களா. அது என்ன பண்ணோம் அப்படின்னா சீரிஸ் போர்டு இருக்கு. சீரிஸ் போர்டில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு டெஸ்ட் லேம்ப் போட்டு அந்த டெர்மினல் வந்து எந்தெந்த வைண்டிங் கூட மேட்ச் ஆகுது அப்படின்னு நான் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் ஓகேங்களா. இப்போதைக்கு நம்ம கிட்ட ஒரு பவர் போர்டு இருக்குது. இந்த பவர் போர்டில் பார்த்தீங்கன்னா 2 கனெக்ஷன் இருக்குது. பேரல் ஒன்று இருக்குது, சீரிஸ் ஒன்று இருக்குது. இதில் வந்து நான் சீரிஸ் மட்டும் எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னா பேரலில் கொடுத்தோம் அப்படின்னா பேரலில் வந்து பேஸ் நியூட்ரலாம் ஒன்றா இருக்கும். இந்த டெர்மினல் போட்டு நம்ம ஷார்ட் பண்ணோம் அப்படின்னா ஷார்ட் சர்க்யூட் ஏற்படும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து நம்ம டேரெக்டாக வந்து லேம்பில் போயிருக்கும். இந்த இடத்துல நியூட்ரல் மட்டும் தான் இருக்கும். நம்ம ஷார்ட் பண்ணும்போது இந்த லேம்ப் எரியும். ஸோ அதை வச்சு வைண்டிங் உடைய கண்டிஷன் நம்ம செக் பண்ணிடலாம் ஓகேங்களா. சரி, இப்போதைக்கு பெர்மனன்ட் கெப்பாசிட்டர் மோட்டர் எடுத்திருக்கேன். இந்த மாடலில் மொத்தம் வந்து 3 டெர்மினல் இருக்குது ஓகேங்களா. இதில் என்ன நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா ஸ்டார்டிங் வைண்டிங்கும் ரன்னிங் வைண்டிங்கும் ஷார்ட் பண்ண டெர்மினல் எது அப்படின்றத கண்டுபிடிக்கணும். சரி கவனிங்க. இப்போ லேம்ப் வந்து க்ளோ ஆகும். இது வந்து நார்மலாக ஷார்ட் பண்ணுது ஓகேங்களா. அதாவது இந்த மாதிரி டேம்பில் லேம்ப் எரித்தும் வைண்டில் இருக்கும்போது லேம்ப் எப்படி இருக்குன்னா டிம்மாக எரியும் ஓகேங்களா. இது ரெண்டுத்துக்கு வந்து வித்தியாசம் இருக்குது. சரி, இப்போ என்ன பண்ணுறேன்னா பிளாக்ல ஒரு வயரு, எல்லோவில் ஒரு வயரு, லேம்ப் வந்து எரியல. ஸோ பிளாக்ல ஒன்று, ரெட்டில் ஒன்று, லேம்ப் எரியுது. அகைன் ரெட்டு எல்லோ, லேம்ப் எரியுது. அதாவது இந்த ஸ்டார்டிங் வைண்டிங்க ரன்னிங் வைண்டிங் ஷார்ட் பண்ணது எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எதில் ஒயர் இருந்துக்கிட்டே இருக்குன்னு பாருங்கள். ரெட்டில் தான் ஒயர் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த இடம் தான் எனக்கு வந்து என்ன ஆகுதுன்னா வெவ்வேறு இடத்துல மாற்றி வைக்கணும் அப்படி தானே ஓகேங்களா. அப்போது இந்த ரெட் நம்ம வந்து என்ன கண்டுபிடிச்சிட்டோம்னா எதில் ஃபேஸ் தரணும்னு கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் காமன் ஓகேங்களா. எதில் ஒயர் கான்ஸ்டண்ட்டாக இருக்கோ அது ஃபேஸு ஓகேங்களா. இது ஃபேஸு. இது ரெண்டு இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணிடலாம் ஓகேங்களா. இது வந்து கெப்பாசிட்டர் 2.5 மைக்ரோஃபாரடு. இதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த 2 வயரில் தான் கனெக்ட் பண்ணோம். இது நம்ம டச் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். இது வந்து ஃபேஸ் தான். இதில் ஒரு டெர்மினல் ப்ளஸ் இதில் ஒரு டெர்மினல் நான் ஷார்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா. ஷார்ட் பண்ணிட்டு இது ரெண்டுத்தில் எதில் நான் நியூட்ரல் தரணும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா எதில் வேணாலும் கொடுக்கலாமே அப்படின்னு கிடையாது. நியூட்ரல் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு டெர்மினல் மாற்றி கொடுத்தோம் அப்படின்னா ஃபேன் வந்து ரிவர்ஸ் டைரக்ஷன் ரன் ஆகும் ஓகேங்களா. இப்போ ஒரு ஃபேன் வந்து ரிவர்ஸில் ஓடுது அப்படின்னா நியூட்ரல் தான் நம்ம மாற்றி கொடுத்துருக்கோம்
ஓகேங்களா. சரி, இதில் நியூட்ரல் தான் கொடுக்கணும், இதில் வந்து ஃபேஸ் தான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. ஃபேஸும் கொடுக்கலாம், நியூட்ரல் கொடுக்கலாம், அல்லது ஃபேஸ் இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணும். ஓகேங்களா. சரி, இதை செக் பண்ணிடலாமா. கவனிங்க, ஏற்கனவே நான் சொன்னேன் இதில் வந்து ஒயர் கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும். ஓகேங்களா. இது வந்து ஃபேஸ் ஒயரு, இதில் ஒயர் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து நான் வைக்கும்போது இப்போ இதோட டைரக்ஷன் ரன் ஆகுது. ஓகேங்களா. டைரக்ஷன் உங்களுக்கு தெரியுது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா டைரக்ஷனை மாற்ற போகிறேன். இப்போ இதில் ஒரு ஒயரு, இதில் ஒரு ஒயர் வைக்கிறேன். டைரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆகுதா? ஓகே, இவ்வளோதான் இது கனெக்ஷனு. இப்போ வந்து மோட்டர் வந்து ரிவர்ஸில் ஓடுது அப்படின்னா இந்த இடத்துல நம்ம கனெக்ஷன் மாற்றணும். ஓகேங்களா. கெப்பாசிட்டர் ஏதோ ஓப்பன் பண்ணது தெரியல, மெயின் டெர்மினல் ஃபேஸ் நியூட்ரல் ரெண்டு இருக்கும், அதை தான் இந்த இடத்துல ஒரு வேளை இதில் நியூட்ரல் கொடுத்துருக்கு வரும்போது மாறி இருந்தால் இதில் கொடுக்கணும். ஓகேங்களா. இதுதான் பெர்மனன்ட் கெப்பாசிட்டர் மோட்டர். இதோடைய கனெக்ஷன் வந்து இவ்வளோ தான். தேங்க்ஸ் டு ஆல்.